ஹாய், ரீசெண்டாக பல்லாரம் சந்தை போயிருந்தப்ப அங்கே எல்லாருமே காசை கொடுத்து காசை வாங்கிட்டு இருந்தாங்க. கேட்கறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆமாங்க, பழைய காயின்ஸ்லாம் வித்துட்டு இருந்தாங்க. பழைய காயின்ஸ் 50 பைசா 4 கிடையாது. சேர சோழர் காலத்தில் இருந்த காயின்ஸு அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த காயின்ஸு, இன்னும் அதுக்கு முன்னாடி இருக்கிற இயர் காயின்ஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க. அந்த காயின்ஸில் இருக்க இயர்லாம் பார்த்தோன்னா 1880, 1820 எங்கேயோ இருக்குது. நம்ம தாத்தா பாட்டிலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஓட்ட காயின்ஸு அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு அதெல்லாம் நான் அங்கே தான் பார்த்தேன். பார்க்குறதுக்கே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஓல்டு காயின்ஸ் மட்டும் இல்லாமல் ஓல்டு நோட்ஸும் சேல் பண்ணுறாங்க. நார்மல் காயின்ஸு, சில்வர் காயின்ஸ், கோல்டு காயின்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. காயின்ஸை சேல் பண்ணுறது மட்டும் இல்லை, உங்ககிட்ட பழைய காயின்ஸ் நோட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கூட இங்கே வந்து சேல் பண்ணலாம். அன்னைக்கோட ரீசேல் வேல்யூ வச்சு அவங்க உங்களுக்கு மணி கொடுப்பாங்க. பழங்காலத்தில் யூஸ் பண்ண அந்த அலங்கார பொருட்கள்லாம் கூட வித்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பார்க்கணும் வாங்கணும்னா நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். இதே மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.